எவல்யூஷன் ஆஃப் ட்ரெயின். ட்ரெயின்லாம் அந்த காலத்துல கூட்ஸ் வண்டிலாம் இருக்கும்ல, அந்த நிலக்கரியில ஓடுற மாரி. அந்த மாரியான எப்படி எப்படிலாம் வளர்ந்து வந்தது ட்ரெயின். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்படி தான் இருந்தது ட்ரெயினு. லோகோமோஷன், ஸ்டெஃபன்சன் ராக்கெட். அட்ரா 1940ல இந்த மாரி ட்ரெயின் வந்திருக்கு. அதான் புல்லட் ட்ரெயின் வந்துச்சு. புல்லட் ட்ரெயின்லாம் கிடையாது. இது கரியில ஓடுற ட்ரெயின். நிலக்கரியில. பயங்கரமா இருக்கு. 1880. கைஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மென்டல் ஆர்கிடெக்ட். ஓ எவ்வளோ நாளா எவ்வளோ புகை வருது பேர். கிட்டத்தட்ட 1935 வரைக்குமே நிலக்கரியில் ஓடுற ட்ரெயின் தான். பிஆர் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் ஆஃப் 9 ஜப்பான் வந்தோம். அவ்வளோ எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் வந்த காலம் வந்துச்சு. ஐசிஎஃப் ட்ரெயின். ஓ புல்லட் ட்ரெயின். இந்தியாவிலேருந்து ஒரு ட்ரெயினோட தான்